Hi friends, welcome to Karthick's Aviary. இன்னைக்கு ஒரு அன்பிளான்ட் வீடியோ. என்னோட ஏவியரிக்குள்ளே இருந்த ஒரு ப்ரீடிங் கேஜ் நான் சரியாக லாக் பண்ணலான்னு நினைக்கிறேன். அதனால் அதில் இருந்து ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பேர் வெளியே வந்துருச்சு. இந்த வீடியோவில் இவங்களை எப்படி பிடிக்க போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். என்னடா கேஜுக்குள்ளே இருக்க பேர்ட்ஸை பிடிக்கிறது ஒரு பெரிய விஷயமா நீங்கள்லாம் நினைப்பீங்க. அது ஏன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கேஜில் இருந்து தான் 2 பேரும் வெளியே வந்துட்டாங்க. நான் எதனால் இந்த பேரை வந்து ப்ரீடிங் கேஜில் வச்சுருக்கேன்னா 2 விஷயம். ஒன்று ப்ரீடிங் பர்பஸ்க்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பட்ஜிஸ் சிக்ஸ் நிறையா இருக்குது. அந்த சிக்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் இவங்களை நான் கேஜில் வச்சுருக்கேன். இந்த ஏவியரோட மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 300 ஸ்கொயர் ஃபீட், ஹைட் பார்த்தீங்கன்னா 9.5 ஃபீட். இவ்வளோ பெரிய கேஜில் கையை வச்சோ இல்லை நெட்டை வச்சோ பேர்ட்ஸை பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். நடுவில் நிறைய செடி கொடிங்களாம் இருக்குது. சரி, ஸ்டூல் போட்டு ஏறி நின்று பிடிக்கலான்னாலும் நம்ம ஏறி நின்னதும் பேர்ட்ஸ் வேறு ஒரு இடத்துல இருக்கும், பயங்கரமாக ஆட்டம் காட்டும். அவங்க டயர்டாகிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக நம்ம டயர்டாகிடுவோம். பேர்ட்ஸை சீக்கிரமாகவும் பிடிக்கணும், அதுங்களை ஹர்ட் பண்ணாமலேயும் பிடிக்கணுன்னா அதுக்கு ஒரு வழி தான், அது இந்த வழி தான். நான் இந்த ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணி தான் யூஸ்வலாக பேர்ட்ஸை பிடிப்பேன். க்ளவுஸ் வந்து அது கையை கடிக்காமல் இருக்கிறதுக்காக. தண்ணியை இந்த மாதிரி பேர்ட்ஸ் மேலே ஸ்ப்ரே பண்ணால் பேர்ட்ஸ் வெட்டாயிடும். வெட்டாச்சுன்னா அதால் சரியாக பறக்க முடியாது, கண்டிப்பாக கீழே இறங்கிடும். அந்த நேரத்தில் நம்ம ஈஸியாக அதை பிடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் பறக்க கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறது நம்மளுக்கு க்ளீனாகவே தெரியும். இதோ இந்த மாதிரி கீழே இறங்கிடுவாங்க. அப்போ வந்து நம்ம ஈஸியாக பிடிச்சிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் முள்ளங்கி செடியில் லேண்ட் ஆகிட்டாரு. இன்னொருத்தர் எங்கன்னு பார்ப்போம். இன்னொருத்தர் இங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. நான் 2 பேரையும் பிடிச்சி கேஜ்குள்ளே விட்டுட்டேன். 2 பேரும் நெஸ்ட் பாக்ஸ்குள்ளே இருக்காங்க. கொஞ்ச நாள் ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருப்பாங்க, அப்புறம் நார்மல் ஆகிடுவாங்க.